நண்பர்களுக்கு வணக்கம். நான் சென்னையிலேருந்து சுகுமார் பேசுகிறேன். நம்ம நண்பர்கள் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், கூண்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுங்கண்ணா அப்படின்னு. நம்ம கூண்டு சைஸ் 13க்கு 13, கிட்டத்தட்ட ஒரு 10 அடி ஹைட்டு, ஒரு 8 அடி ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கு கூண்டு. இதோடைய பட்ஜெட் இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 52 ரூபா கிட்ட ஆச்சு. ஏன்னா இதில் கம்பி கட்டி தூண்லாம் போட்டு தான் ரெடி பண்ணியிருக்கு. 52 ரூபா 53 ரூபா கிட்ட வந்திருக்கு. இன்னும் உள்ள பார்ட்டிஷன் பிரிக்கிறதுலாம் ஒரு 20 ரூபா பட்ஜெட்டு. ஃப்யூச்சரில் பொறுமையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதுதான் நம்ம கூண்டடி. இதில் மினிமம் 3லேருந்து 2 பார்ட்டிஷன் பெஸ்ட்டாக எப்படி பண்ண முடியுமோ சாதா புறாக்கும் ஓமர் புறாக்களுக்கும் பண்ணலான்னு ஃப்யூச்சரில் ஒரு 20 ரூபா பட்ஜெட்டில் ஃபுல்லாக பார்ட்டிஷன் பிரித்து புறா தனித்தனியாக வெளில வரது போகிறதுமா ரெடி பண்ணுவேன். இதுதான் நம்ம கூண்டோடைய டீட்டெயில். இன்னொரு நண்பர் புறா நல்ல பெரிய ஃபேன்சியர் கிட்ட வாங்கியிருந்தேன். அது புறா முட்டையிடலை. இன்னும் ஒரு சில புறாக்கள் ஒத்த முட்டை தான் இட்டுது அப்படின்ட்டு கேட்டிருந்தாரு. அவருடைய பர்மிஷனோட தான் இந்த கண்டென்ட்டை நான் கொடுக்குறேன். காரணம், புறாவை பற்றி அவருக்கு தெரியலை. அவருக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணதுக்கப்புறம் சரி நான் இதை ஒரு கண்டென்ட்டாகவே பேசுகிறேன். ஏன்னா புறாவுடைய பேஸ் தெரிஞ்சால் தான் கம்பல்சரி நம்ம புறா எதனால் அந்த மாதிரி ஃபால்ட் ஆகுது, அது ஒரு ஃபேன்சியர் மேலே ப்ராப்ளம் இல்லை அப்படின்றது முதல்ல தெரியும். அவருக்கு நான் முக்கியமாக சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வாத்தியாரை கம்பல்சரி செலெக்ஷன் பண்ணிக்கணும். நான் யூடியூப்பில் நான் வீடியோ போடுறேன், ஓகே ரைட். என்ன தான் நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு குரூப்பில் இருந்து ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சாலும் சரி, அது எல்லாமே தெரிஞ்சுக்க மாட்டேன்தான். ஆல்ரெடி நான் வீடியோலையும் சொல்லியிருப்பேன். உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு நல்ல ஃபேன்சியராக ஒரு வாத்தியாராக செலெக்ஷன் பண்ணி நீங்கள் அவர்கிட்ட புறாவுடைய முறைகளை தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். ஏன் எதனால் ஒரு புறா இந்த மாதிரியான ஃபால்ட் வருது, ஏன் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் புறாவில் வருது, ஏன் நல்ல ப்ரீடு பிளட் லைன் அதெல்லாம் சொல்கிறாங்க, ஏன் பறக்கலை, என்ன காரணம், அதை எப்படி ஜெதை பண்ணலாம், அதுக்கு என்ன கொடுத்தா பறக்கும். ஏன்னா இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, புறாங்களுக்கு ஏற்ற மாரி நிறைய நம்ம கொடுக்கணும். ஒவ்வொரு புறாக்கும் ஒவ்வொரு விதம். அதை நீங்கள் புரிஞ்சு வச்சு பண்ண முடியும். அது நீங்கள் ஒரு வாத்தியார்கிட்ட இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த புறாவுக்கு இதெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும், இது பெஸ்ட்டாக இருக்கும், இதை இந்த கிளைமேட்டில் கொடுக்கலாம் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லி கொடுக்கும் போது அதில் எதுனா மிஸ்டேக் நடந்தால் அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட தெளிவாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கூண்டுலேயும் நல்ல புறாக்களை உருவாக்கலாம், நல்ல புறாக்களை பறக்க விடலாம். இது ஏன் ரொம்ப முக்கியமாக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு புறா பறக்கலை அப்படின்னா அது நல்ல புறா இல்லைன்னா இல்லை. ஒரு புறா பறந்துடுச்சுன்னா அந்த புறாலேருந்து எடுத்துட்டா எல்லா புறாவும் பறக்கும் அப்படிலாம் இல்லை. அதுதான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது. இது வாத்தியாருக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்தால் மட்டும்தான் வாத்தியாருங்க கற்றுக் கொடுப்பாங்க. இது ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வர்றது, இந்த புறா சோப்பில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றது ஒரு பக்கம் தெரியாது. அதனாலேயே தான் நான் கூட புறாவில் எல்லாருக்கிட்டேயும் பழகிறேன். பட் ஆனால் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன். இதுதான் காரணம். இதில் நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அதனால் நல்ல ஒரு வாத்தியார்கிட்ட நீங்கள் கற்றுக்குங்க. எப்பவுமே வாத்தியாரை பேரை யூஸ் பண்ணுற மாரி இருந்தால் அவர்கிட்ட கேட்டு அவர் பேரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அவர் பேரை நீங்கள் தப்பாக பயன்படுத்தினாலோ
இல்லை அவர் பேரை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலோ அதுதான் வந்து வாத்தியாருங்களுக்கு பிடிக்காது. அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க காதுக்கு போகும்போது தான் உங்களை வந்து பாதியிலே அவாய்ட் பண்ணிடுறது. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் ஏரியாலேயே இருக்க நல்ல வாத்தியாரை சூஸ் பண்ணி அவர்கிட்ட கற்றுக்குங்க. நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. அதுக்கு டைம் நிறைய எடுக்கும். 5 வருஷம் 10 வருஷம் கூட இருக்கும் ஒரு சில ஆட்களை பொறுத்து. ஒரு சில விஷயம்லாம் வந்து உடனேலாம் ஷேர் பண்ணிட மாட்டாங்க. இப்போது ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். புறா சோப்பில் கழுதைப்பால் யூஸ் பண்ணுறாங்க, ஆட்டுப்பால் யூஸ் பண்ணுறாங்க, பசும்பால் 2 விதமாக யூஸ் பண்ணுறாங்க, தாய்ப்பால் யூஸ் பண்ணுறாங்க, கருவாடு கூட யூஸ் பண்ணுறாங்க, தவிடு கூட யூஸ் பண்ணுறாங்க, பானையும் யூஸ் பண்ணுறாங்க, மல்லிகைப்பூ யூஸ் பண்ணுறாங்க, ரோஜா பூ யூஸ் பண்ணுறாங்க, செம்பருத்தி பூ யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு சில விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணி மட்டும்தான் புறாக்களுக்கு எந்த புறாவுக்கு எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்தா பறக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து விலாவரியாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம பண்ணுற முறை அப்படின்றதுனால நான் இது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஏன் நீங்கள் ஏன் இந்த ப்ராசஸ்லாம் முழுசாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி இல்லை, இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது தெளிவாக பண்ணி அதில் வர மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுற ஆட்களுக்கு மட்டுமே தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஜஸ்ட்டு நம்ம வீடியோவில் போடுறதுனால நோ யூஸு. இது ஏன் சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, புறாக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்றத ஒரு வாத்தியார்கிட்ட போயிட்டு நீங்கள் கற்றுக்கினா மட்டும்தான் சொல்லி தருவாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்க தான் புரியும். அதனால் நல்ல வாத்தியாரை சூஸ் பண்ணி எல்லாருமே நல்ல புறா தான் வச்சுருக்குறாங்க. எல்லார் கூண்டிலையுமே நல்ல புறா தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி ஜெதை பண்ணணும், எப்படி மேற்கொண்டு புறாவை டெவலப் பண்ணி கொண்டு போகணும், இதெல்லாம் தான் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து தேடணும். ஒருத்தர் புறா கொடுக்குறாரு அப்படின்னா அந்த புறா இங்கே பறந்துருந்தாலும் இன்னொரு சேஞ்ச் ஆகும்போது பறக்காது. 100ல் 1 புறா பறக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது கொடுத்து ஒரு வந்து நல்ல புறா கொடுக்கல அப்படின்றதுலாம் கிடையாது. பேசிக்காக புறாவுடைய மைண்ட் செட்டுன்றது இன்னொரு இடம் போனால் முட்டையிடாமல் போகும், கவுடு போடும், தீனி சாப்பிடாது, புறா பறக்காது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் கண்டிப்பாக காமிக்கும். இது வந்து நேச்சர், அது புறாவுடைய நேச்சர். அப்போது நம்ம அதுக்கு எப்படி சொல்யூஷன் கொண்டு வரணும், அப்போ எதை எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றத நீங்கள் ஒரு வாத்தியார்கிட்ட கேட்டு கற்றுக்கணும். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது தான் அது வந்து உங்களுக்கு புரியும். இதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வந்தது. எல்லாருமே வந்து தன்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணுவாங்க. புறா சோப்பை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல வாத்தியாரை நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணிவிட்டு அவர்கிட்டயே வந்து கேட்டு கற்றுக்கங்க. 2 பேர் 3 பேர் அந்தமாரி கேட்டு கொலாப்ஸ் பண்ணி அப்படின்னா புறா சரியாக பறக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புறா உள்ஃபால்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டான ஆட்கள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கற்றுக்குங்க. அப்படி தான் நீங்கள் வந்து முறையாக வந்து புறாவை எடுத்துகிட்டு போக முடியும். உடனே நல்ல வாத்தியாரை எப்படிலாம் செலெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு கமெண்ட் பண்ணிடாதீங்க. நல்ல வாத்தியார் என்றவர் இந்த புறா சோக்கை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. முக்கியமாக வந்து இந்த மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, ஒரு புறா சோக்கில் பெரிய லெவலில் இருக்கிறவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்தமாரி அந்த சிஷ்ய பிள்ளைங்களை சீண்டி விடுற ஆட்களாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல வாத்தியார் கிடையாது. அவங்க வந்து இந்த சாபக்கேடுன்னுவாங்க, இந்த சபராசி, நான் ஆல்ரெடி வீடியோ கூட கொடுத்துருக்கேன். அந்தமாரி விஷயத்தில் வருவாங்க. அவங்க எப்படியா கொஞ்சம் தங்க மாதிரியான புறா வச்சுருந்தா கூட அவங்களுக்கு புறா வேலை செய்யாது. அதுதான் இந்த புறாவில் ஒரு பெரிய, இந்த புறாவில் அடங்கியிருக்கிற ரகசியமே அதுதான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் புறாவுக்கும் கற்றுக் கொடுக்குற வாத்தியாருக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ, மற்றவங்க பேரை கெடுக்காமல் இருக்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ இந்த புறா சோக்கில் உங்களை புறாவே வளர்த்து விட்டுரும். இதுதான் 100க்கு 100% உண்மை.
இது எல்லாமே வந்து பொதுவாகவே வந்து என்னோட அனுபவத்திலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே ஆட்கள் கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் கற்றுக்க முடியும். டைம் எடுக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். நீங்கள் விசுவாசமாக இருக்கணும். மற்றவங்க பேரை கெடுக்கக்கூடாது, வாத்தியார் பேரை கெடுக்கக்கூடாது. கம்பல்சரி நீங்கள் ஒரு நாள் பராசோக்கில் ஒரு பெரிய லெவலில் தெரிவிங்க. அது பேசிக்லேருந்து வரவங்க யாராக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கம்பல்சரி பராசோக்கில் நல்ல லெவலில் வருவீங்க.